வெல்கம் டு ஸ்நாக்ஸ் ஆர்கானிக்ஸ். முருங்கைக்காய் வந்து நல்ல சதைப்பற்றோட முத்தல் இல்லாமல் ஆனால் நல்லா கனமாக கிடச்சிது. அது கூட உப்பு போட்டு காயை நான் வந்து வேக வைக்கிறேன். குக்கர் மூடிலாம் போட்டுறாதீங்க. சும்மா சாதாரணமாக ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேக வைங்க. நல்லா வேகரிச்சு அந்த முருங்கைக்காயில் உள்ள சத்தெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிக்கும். நம்ம சில சமயம் பார்த்தீங்கன்னா ஞாபகம் இல்லாமல் அந்த தண்ணியை கொட்ட கூட செஞ்சுருவோம். இல்லைன்னா அந்த சாம்பார்லேயே விடுவோம். சாம்பார் இன்னும் கொஞ்சம் நீர்த்துக்கும். என்ன பண்ணுறோமோ அதில் விட்டால் நீர்த்துக்கும். எனக்கு இது பண்ணுறப்ப நான் வந்து முருங்கைக்காய் சூப்புன்னெலாம் ஐடியா இல்லை. வியூவர்ஸும் நிறைய பேர் நம்ம இந்த மாதிரி பண்ணிருவேங்கிற ஒரு மனநிலை தோணுது. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை மட்டும் நான் எடுத்து வச்சுட்டேன். ஆல்ரெடி நம்ம அதில் உப்பு போட்டுட்டோம். ஸோ உப்பு நான் போடலை. ஒரு 5-6 ட்ராப் லெமன், கொஞ்சோண்டு மிளகு பொடி போட்டு குடுத்தேன். குழந்தைகளுக்கு குடுத்தேன். பெரியவாளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குன்னு குடிச்சா பார்த்துக்கோங்க. நரம்பு தளர்ச்சிக்கு அவ்வளவு நல்லது. உடம்புல உள்ள நரம்புக்கு வந்து முருங்கைக்கீரை அதெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் இந்த தண்ணி இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி குடிங்க. ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே, தேங்க் யூ.